1000 நல்ல விஷயம் பண்ணாலும் நீ பண்ண ஒரு கெட்ட விஷயத்துக்கு தான் உன்னை ஞாபகம் வச்சுப்பாங்க. அப்புறம் ஏன் நான் நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு யோசிச்சேன் அப்படின்னா நான் ஏன்னு சொல்றேன். ஒரு ரூம்ல 10 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு சிலரால தான் நல்ல விஷயங்களை பண்ண முடியும். நல்ல விஷயங்கள் பண்றது இஸ் சூப்பர் பவர். கடவுள் அது எல்லாருக்கும் கொடுக்கல, ஒரு சில பேருக்கு தான் கொடுத்திருக்காரு. கடவுள் டஃப்பான டைம்ஸ்லயும் ஓடக்கூடிய ஆளுங்களுக்கு தான் அந்த பவர் கொடுப்பாரு. என்ன நடந்தாலும் என்னால மட்டும்தான் இதை பண்ண முடியும்னு நினைக்கிற ஆளுங்களுக்கு தான் அந்த பவரை கொடுப்பாரு. வாழ்க்கையில அவங்களை சுத்தி இருக்கிற எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பவரை கொடுப்பாரு. படத்துல நம்ம பார்த்திருப்போம், சூப்பர் ஹீரோஸ்க்கு தான் பிரச்சனை நிறைய வரும், அவங்களாலதான் அது சால்வும் பண்ண முடியும். நீ நல்ல விஷயங்களை பண்றது மூலியமா உனக்கு நிறைய கஷ்டங்கள் வருது, நிறைய பிரச்சனைகள் வருது. நீ பண்ண ஒரு கெட்ட விஷயத்துக்காக தான் உன்னை ஞாபகம் வச்சுக்கிறாங்கன்னா தப்பே கிடையாது. நீ ஒரு சூப்பர் ஹீரோ. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு முன்னாடி போயிட்டே இரு. நீ வேணா பாரு, இந்த உலகத்துல நீ போட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் உன்னை செம்ம ஹைட்டுக்கு கொண்டு போகும்.